ஓ ஸ்டிக்கு எல்லாத்தையும் வச்சிட்டானா நீ ஆனா சின்ன ஏரியா வரைக்கும் வச்சிக்கிறேண்ணா ஸ்டிக்கை தூக்குண்ணா. இல்லை ஒரு ஊக்கு பாருண்ணா. ஓ ஒரு ஊக்கு பாருண்ணா கட் பண்ணிச்சுண்ணா பல்லு செம்ம சார்ப்புண்ணா ஊக்கு அப்படியே இருக்குதுண்ணா காட்ட 2 பிளேடு லைன் போட்டு காட்டு 2 பிளேடு வெளி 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 வெளி. வீடியோ பார்க்கின்ற அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏரி வால் பிடிக்கிறதாங்க வந்திருக்கோம். ஏரி வால் அப்படின்னு சொன்னவனே நம்ம சுதாரண வேற அதுக்கேற்ற மாதிரி ஒரு பைட் ரெடி பண்ணிருக்காருங்க. ஒரு சூப்பரான பைட் தான் இது. சொல்ல போனால் தூண்டில் போட்டால் போதும் டக்கு டக்குன்னு மீன் மாட்டிகிட்டே இருக்குங்க. அதுவும் ஏரி வால் இருக்கிற இடத்துல ஒரு சூப்பரான பைட் தான். நீங்கள் கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். வீடியோ நடுவில் என்னென்ன பைட் போட்டு அடிச்சுன்னு நான் சொல்கிறேன். நாங்கள் எடுத்துகிட்டு வந்த தூண்டில் எல்லாமே தண்ணிக்குள்ளே போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு தூண்டில் போடலான்னு சொல்லிட்டு எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டோங்க. போட்டுட்டு இப்படி திரும்புறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தூண்டிலில் மீன் அடிச்சிச்சிங்க பாருங்கள். மீன் அடிச்சிச்சுப்பா என்ன போதுண்ணா என்ன டைட் பண்ணு வவ்வாலா பாருங்க. இப்போ தான் போட்ட செட்டு தூண்டில் போட்டுட்டு கொஞ்ச நேரத்தையும் எங்களுக்கு மீன் அடிச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரு முள்ளுச்செடியில் போய் மாட்டிக்கிச்சு அந்த மீன். நாங்களும் ரொம்ப இழுத்து பார்த்தோம், வரவே இல்லை. அப்புறம் தண்ணிக்குள்ளே இறங்கி எடுத்து விட்ட பிறகு அப்புறமா தான் இந்த மீன் வெளியில் வந்தது. அதுக்கப்புறமா தான் கரை ஏற்றுறோம். நீங்களே பாருங்கள். பைப்பத் நல்லா வாயில் விட்டுருப்பேன் கையை. வாயில் விட்டு அப்படியே தூக்கினா அவரை फुल लातना ऊपर लाके तब कीच बनती है ना भाई मुल्ल सम मुल्लना अड़ी पोस கூட ஃபர்ஸ்ட் பின்ன போட்டு கொஞ்சம் தான் இருக்கும். சூப்பரா தரமான சமம். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மீன் தாங்க. மீன் இழுத்து லைட்டாக விட்டுதுங்க. சரி மீன் இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் டவுட்டோடு தான் எடுத்தோம். எடுத்து பார்க்கும்போது தாங்க எங்களுக்கு தெரிஞ்சுது அந்த மீன் லெஃப்ட்டு போயிட்டு ஒரு முள்ளுச்செடியில் போய் மாட்டிக்கிச்சிங்க. ரொம்ப நேரம் நாங்களும் இழுத்து பார்த்தோம், வரவே வரல. நம்ம சுதாரணம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாருங்க அந்த மீன் எடுக்கிறதுக்காக. சரி வேறு வழியே இல்லாமல் அந்த மீன் எடுக்கிறதுக்காக தண்ணிக்குள்ளே இறங்கி தாங்க எடுத்தோம். அது சரியாக கேமரா எடுக்க முடியல பாருங்கள். இல்லை ஒரு ஊக்கு பாருண்ணா. ஒரு ஊக்கு பாருண்ணா கட் பண்ணிச்சுண்ணா பல்லு செம்ம சார்ப்புண்ணா ஊக்கு அப்படியே இருக்குதுண்ணா காட்ட 2 பிளேடு லைன் போட்டு காட்டு 2 பிளேடு. அடுத்த மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மாட்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. சரி சிங்கிள் ஹுக் ஃபிஷிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு சிங்கிள் ஹுக் ஃபிஷிங் பண்ணிருந்தோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரோகு மீன் மாட்டிச்சு. ரோகு அது பார்க்குறதாங்க சின்ன மீன் ஆகுது. இந்த இடத்துல அவ்வளோ ஃபைட்டு கொடுக்குதுங்க. செம்ம டஃப்பு கொடுத்துது எங்களுக்கு பாருங்கள். மண்டியில் ஏற்றிட்டு மாட்டோம் எங்கேவா இல்லை ஏற்றிரியா போயிச்சா போகலாம் ஃபுல்லாக மாட்டிது. இது அப்படியே சரி ரெடி காட்டு மாட்டி மண்டல் ஆக்குதுண்ணா வந்தால் அப்படியே அடிக்குது ஃபுல்லாக பட்டன் ஸ்டோக்குதுண்ணா. போயிட்டேன் ஏம் பண்ணி வச்சா தான் மண்டியில் விடுறோம். இதெல்லாம் என் கையில் ஏறிச்சுன்னா எங்கேருந்து போய் எடுக்கிறது மிஷின் தான் நம்மளுக்கு காடாவுக்கு மாட்டினா இந்த இப்போ ஒரு மீன் மாட்டோங்க. எப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். செம்மையாக இருந்தது ஃபைட்டு.
கிட்ட வந்து விட்டாச்சு. இப்போ ஒரு மீன் மாட்டுங்க, செம்ம ஃபைட்டு குத்துது பாருங்க. கொஞ்சம் லூஸ்லயே வச்சு. வெளி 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 விடாத விடாத வெளி வெளி. நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணுங்க அந்த ஏரி வால் மீனை முள் விடாமல் கரையேற்றிலான்னு சொல்லிட்டு, கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரி வால் மீன் நீ என்னடா ட்ரை பண்ணுறேன் நான் பர்றா முள்ளை தான் போவோன்னு சொல்லிட்டு கரெக்டாக போய் முள் செல்லி திருப்பியும் போய் மாட்டிக்கிச்சுங்க. ஆனால் இந்த மீன் வந்து தாங்க ரொம்ப லக்கு. ஏன்னா வாயிலேருந்து முள் கட்டாகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற முள் வந்து உடம்புல மாட்டின்னு வந்ததுங்க. இல்லைன்னா இந்த மீன் தப்பிச்சு போயிட்டுருக்கோம். இது வந்தது பெரிய லக்கு தான். இது சைடில் இந்த கிராஸில் வச்சு பாருண்ணா. ம் மூக்கே நின்று போச்சுண்ணா. மூக்கு நிமிந்துச்சா? பையங்களா அந்த ஊக்கு கேட்ட இந்த ஊக்கம் நிமிந்து போச்சு. மக்களே பாருங்க, ஊக்கெல்லாம் நிமிந்து போச்சு. ஓ ஸ்டிக்கு எல்லாத்தையும் வச்சிட்டானா நீ? ஆனா சின்ன ஏரியா வரைக்கும் வச்சிக்கிறேன் ஸ்டிக்கை. தூக்குடா காட்டா துண்டு துண்டா ஆகிட்டிக்கிறாண்ணா ராடை. அந்த அளவுக்கு மிருகம் பேர் அடிக்கிறது சிங்கிள் ஊக்கில் 2 துண்டாகி போச்சு. அடா பாவீங்களா, மொத்தம் கேளிங்க. ஏரியாவில் அடிக்கிறன்ற பேரில் அண்ணன் ஸ்டிக்கே வச்சிட்டாரு. இருந்தாலும் பரவாயில்ல, மீன் வந்தது லாபம். 50 ரூபா மீனுக்கு 1600 ஸ்டிக்கை வச்சிட்டாரண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நல்ல ஏரி வால் மீன் பிடிக்கணும்னா ஒரு சூப்பர் பைட் சொல்கிறேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போ சொல்கிறேன் பாருங்கள். சத்து மாவு, தவிடு, கோழி தீவனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னா கோணி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நல்லா பொடி பொடியாக்கி இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து பிசைஞ்சு ஒரு ஆரஞ்சு கலர் இல்லை ரெட் கலர் மாவு கேசரி பவுடர் கூட மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரோகு மீனும் நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ரோகு, ஏரிவால் எங்கே இருந்தாலும் நல்ல மீன் மாட்டுங்க. பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.